நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா. சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு. சூப்பர் சூப்பராக இருக்கு படம். சூப்பர் சார். நல்லா இருக்கு ப்ரோ படம். நல்லா இருக்கு. சூப்பர். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு பிரதர். சூப்பர் படம் சார். ரொம்ப ஃபீலிங்கான படம். சாங்ஸ் வந்து செகண்ட் பார்ட் தனுஷ் பாடுறது ரொம்ப லவ் ஃபீலிங் சாங் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த லவ் ஸ்டோரி ரொம்ப சென்டிமெண்ட்டாக டச் பண்ணிட்டார். மித்ரஞ்ச் அவர் இதுமுன்னா காமெடி படம் தான் பண்ணார். இப்போ வந்து இப்படி ஒரு லவ் ஸ்டார். எனக்கு 55 வயசு, இப்போயுமே எனக்கு லவ் ஃபீல் வர வச்சுட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு லவ் வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுக்கு இந்த ஜேனர் நல்லா தான் இந்த நட்பு இல்லை ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் லவ்வாக மாறணும். அது நட்பாகவே இருந்தால் ஒரு ஜென்ஸு நட்பாக இருக்கலாம். ஒரு லேடிஸ் வந்து லவ்வாக மாறினா நட்புக்கு அடுத்த ஸ்டேஜ் லவ் தானே. இந்த ஜேனருக்கு கரெக்டாக இருக்குமா இது? நல்லா இருக்கு சார். ஒரு பிரியும் பார்த்தா ஒருத்தோட அன்பு தெரியும். நீங்கள் கூட ஒருத்தோட இப்போ ஊரை விட்டு போகும்போது ஃபீல் தெரியுது. அதேமாதிரி காதல் கூட அப்படி தான் மனசுக்குள்ளே இருக்கும். அவங்க நம்ம விட்டு போன அப்புறம் தான் அவங்க மேலே நம்மளுக்கே தெரியும் அவங்க லவ் படம். சூப்பர் படம். இந்த திரைப்பட காதல் வந்து என்றைக்குமே நிற்கும். வாழ்க்கையில் காதல் மட்டும்தான் நிற்கும், மற்றெல்லாம் போய் சார். பாரதி ராஜாவோட ஆக்டிங்கில் எப்படி? பாரதி ராஜா உண்மையிலே கிரேட். சூப்பராக பண்ணியிருக்காரு. பரவாயில்ல, ரொம்ப கிளாஸாக பண்ணியிருக்காரு. சாங்ஸ் வந்து தனுஷ் வாய்ஸில் அருமையாகுது. செகண்ட் பார்ட் பாடினார் பாருங்கள், ஒரு லவ் ஸ்பெயிலர் சாங் ரொம்ப சூப்பராக. அந்த தாய் கிழவி பாட்டும் நல்லா இருக்கு. குத்துக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. லவ் ஸ்டோரி எப்படி இருந்தது? ஃப்ரெண்ட்ஷிப்பில் லவ் ஸ்டோரி பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. ஜேனருக்கு ஏற்றுப்பாங்களா? ஓகேம்மா, நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்கு. பக்காவாக இருக்கு. அப்புறம் இந்த பெஸ்டீஸ்க்குலாம் என்னென்ன சொல்கிறீங்க? பெஸ்டி தான் லைஃப் பார்ட்னராக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு அதுதான். ஆமாம். அப்போ உங்கள் ஸ்டோரி மாதிரி இருக்குங்களா? என் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. ஓகே, அப்போ இது பெஸ்டி லவராக வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. லைஃப் பார்ட்னராக இருந்தால் லைஃப் பண்ணர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதான் லைஃப் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகலாம். ஆமாம். பெஸ்டி தாண்டி நம்மளை யாரும் அப்படி நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. ஆமாம். ரொம்ப சுமார் படம் நல்லா இருந்தது. நான் சூப்பராக இருந்தது. ஸ்டோரி என்ன சொல்கிறீங்க? லவ் ஸ்டோரி நல்லா தான் கரெக்டாக. உங்களுக்கு இது போல யாராச்சும் பெஸ்டீஸ் இருக்காங்களா? பெஸ்டிஸ்னால பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இது மாதிரி லைஃப் பார்ட்னர் வந்தா லைஃப் பார்ட்னர் செம்மையாச்சு. சாங்ஸ்ல எப்படி இருந்தது? சாங்ஸ்லாம் செம்மையாச்சு. ஏற்கனவே 2 டைம் வந்துச்சு. 2 டைம் பார்த்துட்டீங்களா? அப்போ இது 3rd டைம்ங்களா? இதான் 2nd டைம். அவ்வளோலாம் இல்லை ப்ரோ. நல்லா இருக்கு. சாங்ஸ்லானா நல்லா சூப்பராக இருக்கு. 2 சாங்ஸுமே நல்லா இருக்கு. அப்படிங்க இருந்தது. நல்லா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வருவீங்களாக்கா? கண்டிப்பா. நல்லா இருந்துச்சு. படம் எப்படி இருந்தது? சூப்பர். அப்புறம் இந்த பாட்டுலாம் எப்படி இருந்தது? நல்லா இருக்கு. சூப்பரா தான். சாங்ஸ்ல எப்படி இருந்தது? வேற அப்புறம் இந்த லவ் ஸ்டோரி எப்படி இருந்தது? அதான் நம்ம ஆசை. நல்லா இருக்கு. நல்லா தான் இருந்தது. சாங்ஸ்ல எப்படி இருந்தது? நல்லா தான் இருந்தது. அனிருத்தோட சாங்ஸ் எப்படி இருந்தது? அப்படிதான். நல்லா தான் இருந்தது. எனக்கு அனிருத் சாங்னாலே ரொம்ப லவ் பிடிக்கும். ஸ்டோரி எப்படி இருந்தது? லவ் ஸ்டோரி வந்து அது அப்படியே ஏன் இது ஸ்டோரி மாதிரி இருந்தது. சூப்பரா இருக்குது. லவ் ஸ்டோரினா சூப்பர். அப்புறம் அந்த வேற level. லவ் இருக்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? ஃபீல் பண்ணவன ஸ்கூல் லைஃப் லவ் நல்லா வரலாம். நல்லா இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணாம இருந்ததுங்களா? நல்லா தான் இருக்குது. அனிருத்தோட சாங்ஸ்லனா எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பெஸ்டீஸ் அது எப்படி இருந்ததுன்னா? எல்லாமே நல்லா தான் இருந்தது. படம் ஓகே. பார்த்தோம், நல்லா இருக்கு. நல்லா இருக்குது. ஒரு டைம் பார்க்கலாம், அவ்வளோதான். என்ன ரொம்ப நாளாக சாங்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப நாளாக யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களோ அவங்க ஒன்றா இதை படத்தை பார்த்து லவ் பண்ணி சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். ஃப்ரெண்டுன்றது வேறு, பெஸ்டின்றது வேறு. ஓகேவா? பெஸ்டின்றது சம்திங் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெஸ்டின்றது வேறு மாதிரி. ஃப்ரெண்டான்றது ரொம்ப வருஷமாக சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருந்து அவங்களுக்கே நமக்கே தெரியாமல் அவங்க நம்மளை கேர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்துருந்துச்சுன்னா மேபி இப்போதைக்கு கரெக்டாக இருக்கும். நித்யா மேனனோட அந்த கேரக்டர் இருக்கிறதுலையே ராஷி கண்ணாவும் பிரியா பவானி சங்கர் 2 பேருமே வேஸ்ட்டு. நித்யா மேனன் தான் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் பார்க்கலாம், ஏன்னா அவங்க எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் ஆக்டிங்ஸில் எப்படி இருக்குது? அவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. தனுஷ் அவங்களுக்கும் கேரக்டர் கொடுக்கலாம். பிரகாஷ் ராஜும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. இதில் அவங்க 2 பேருக்குமே மேரேஜ் ஆகும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிங்களா? இல்லை, ஸ்டார்டிங்லேயே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க 2 பேர்கிட்ட இவன் போயிட்ட பிறகு அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றது தெரியல. பட் கடைசியில் கன்னடாவுக்கு போயிட்டு சரி ஓகே, சரி படம் பார்த்தா புரியும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் ஆல்ரெடி. ஓகே. அதே போல் வாரணம் ஆயிரத்தில் சூர்யா வந்து கிட்டார் தூக்கிட்டு போவார். அந்த டைலாக் வந்து நாங்கள் உட்காந்துட்டு பார்க்கும்போது இவங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அவங்க அப்பா நான் மட்டும் அந்த அப்பாவாக இருந்துச்சுன்னா தோர்க்கடா கன்னடா போய் வாடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன்னு சொல்ல வந்தேன். ஆனால் சொல்லலை, பட் நினச்சிட்டு தான் இருந்தேன். கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு இது மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே தான் பண்ணுவேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா சாங்ஸ்லனா சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிங்களா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி? இல்லை எதிர்பார்த்த விஷயம் வேறு. தேவையான விஷயம் வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச் ஒன்று கொடுத்துட்டாங்க. உண்மையாக நல்லா இருக்குது. நல்லா இருந்தது. அது நீங்கள் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம், ரியலைஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் அனிருத்தோட சாங்ஸில் அவரெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த தாய் கிழவி நல்லா தான் இருக்குது. இந்த பாரதி ராஜாவோட கேரக்டர் எப்படி இருந்தது?
நல்லாயிருக்கு. ஹீரோயினோட கேரக்டர் இன்னும் சூப்பராக இருக்குது. அப்புறம் அந்த நித்யா மேனனோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற போது அவங்க தான் ஹீரோயின். அவங்களோட கேரக்டர் செம்மையாக இருக்குது. இந்த பெஸ்டிஸ்க்குலாம் என்ன சொல்ல வரீங்க? பெஸ்டிஸ் ஐ மீன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் என்ன சொல்ல வரீங்க? எனக்கு இல்லை, இது பார்த்து ஃபீல் பண்ணேன், நல்லா இருக்குது. அனி பிஜிஎம் மிஸ் பண்ணுறேன் ப்ரோ. பிஜிஎம்மே இல்லை, அனி இது படத்தில் தான் ஒர்க் பண்ணுறேன், அதை மிஸ் பண்ணுறோம். அதை